ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் சென்னையிலேருந்து உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். ஃபோர்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் கார்பன் க்ளீனிங் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை 9791120290. இதை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது பண்ணுறதுனால மைலேஜு, பிக்கப், ஸ்மூத்னஸ், பிளாக் ஸ்மோக் இதெல்லாம் வந்து அஃபெக்ட்லேருந்து நம்ம காப்பாற்றப்படும். இந்த வண்டி பிளாக் ஸ்மோக் எப்படி அடிக்குது நீங்களே பாருங்கள் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு எடிட் பண்ணிவிட்டு அடுத்த செகண்ட்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு பிஃபோராக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆஃப்டர் வீடியோ உங்களை ஷேர் பண்ணுறேன். இந்த கண்டினியூட்டி இதுலேயே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? இதை பயன்படுத்திக்கோங்க. வண்டியோட மைலேஜை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொடுக்கும். வண்டி ஸ்மூத்னஸ் பயங்கர லெவலில் இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். தேங்க்யூ.